ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மதிலீப் சமையல். நம்ம பார்க்க போகிறது கற்பூரவள்ளி ரசம் எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். இது சளி தொல்லைக்கெலாம் நீங்கும். ஃபஸ்ட்டு நான் கற்பூரவள்ளி நான் தேவையான அளவு எடுத்திருக்கேன். அடுத்தது 2 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 2 வரமிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சம் பூண்டு, மஞ்சத்தூள், ஒரு தக்காளி அரை தக்காளி எடுத்துக்கோங்க, கொஞ்சோண்டு புளி. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த கற்பூரவள்ளி இலையை நல்லா குட்டி குட்டி பீசஸாக நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். நல்லா அதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிக்கிங்க எப்பயுமே. சப்போஸ் உங்களுக்கு அந்த இலை வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அரைச்சி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து நம்ம இந்த புளியிலையும் தக்காளிலையும் தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். தேவையான அளவு ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். வரமிளகா நான் ஆட் பண்ணக்கூடாது, நான் கொட்டும் போது கொட்டிடுச்சு. இதோடு சேர்த்து பூண்டையும் ஆட் பண்ணிக்கிங்க. கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அடுத்து ஒரு கடாயில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிங்க. அடுத்தது 2 வரமிளகா, இப்போ நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம கரைச்சி வச்ச தக்காளியும் புளிச்சாறையும் ஆட் பண்ணிக்கணும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ இதோடு சேர்த்து கற்பூரவள்ளி இலையையும் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். ஏன் இப்போயே ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அதோடய எசன்ஸ்லாம் இறங்கணும். ஸோ அதனால் இப்போயே நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இதில் 1 ஸ்பூன் மஞ்சத்தூளையும் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த சமயத்தில் நம்ம கொதிக்கிறப்ப அது வெறும் பாத்திரத்தில் நம்ம கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிறோம். கொதிக்கிறதுல போடக்கூடாது. தேவையான அளவு பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். கொதிக்க ஸ்டேஜ் வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலையை ஆட் பண்ணிடுறோம். இது நம்ம உப்பை ஆட் பண்ண பாத்திரத்தில் நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொட்டி மூடி வச்சிடலாம். இப்போ அவ்வளோதான், சூப்பர் டேஸ்டியான கற்பூரவள்ளி ரசம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப சளி தொல்லை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ரசம் நம்ம கொடுக்கலாம். நார்மல் ரசம் கொடுக்குறத காட்டிலையும் இந்த ரசம் கொடுக்குறது ரொம்ப நல்லது. ஸோ அதனால் இது கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ ஸோ மச். பாய்.